ஆர்ப்பரிப்போம் இந்நன்னாளில் கிறிஸ்தேசு ஜெனித்ததால் விண்மண்ணோரும் எவ்வான்மாவும் என்றென்றும் பாடிடவே என்றென்றும் பாடிடவே என்றென்றும் என்றென்றும் பாடிடவே. ஆர்ப்பரிப்போம் இந்நன்னாளில் கிறிஸ்தேசு ஜெனித்ததால் விண்மண்ணோரும் எவ்வான்மாவும் என்றென்றும் பாடிடவே என்றென்றும் பாடிடவே என்றென்றும் என்றென்றும் பாடிடவே. ஆர்ப்பரிப்போம் இந்நன்னாளில் நம் மீட்பர் ஜெனித்ததால் வான்பூமியும் சிருஷ்டிகளும் என்றென்றும் போற்றிடவே என்றென்றும் போற்றிடவே என்றென்றும் என்றென்றும் போற்றிடவே. ஆர்ப்பரிப்போம் இந்நன்னாளில் நம் மீட்பர் ஜெனித்ததால் வான்பூமியும் சிருஷ்டிகளும் என்றென்றும் போற்றிடவே என்றென்றும் போற்றிடவே என்றென்றும் என்றென்றும் போற்றிடவே. உன்னதத்தில் மகிமையும் பூமியில் சமாதானமும் மனிதர் மேல் அன்பும் நிலைத்து நிற்கவும் நம் மீட்பர் ஜென்மித்தார் நம் மீட்பர் ஜென்மித்தார் நம் மீட்பர் இயேசு ஜென்மித்தார். உன்னதத்தில் மகிமையும் பூமியில் சமாதானமும் மனிதர் மேல் அன்பும் நிலைத்து நிற்கவும் நம் மீட்பர் ஜென்மித்தார் நம் மீட்பர் ஜென்மித்தார் நம் மீட்பர் இயேசு ஜென்மித்தார்.